செய்யுள் ஒன்று, இளந்தமிழே. ஆசிரியர் சிற்பி பாலசுப்பிரமணியம். பாடலை வாசிப்போம் வாங்க. செம்பருதி மலைமீட்டில் தலையை சாய்ப்பான், செந்நிறத்து பூக்காடாம் வானம் எல்லாம். தம் கைகள் அதனை போல் சிவந்து நோகத்தாம் உழைக்கும் தொழிலாளர் வியர்வை வெள்ளம் விம்முகின்ற தோல் மீதில் முத்து முத்தாய் வீற்றிருக்கும். அவையெல்லாம் வியந்து பாட, எம் அருமை செந்தமிழே, உன்னை அல்லால் ஏற்ற துணை வேறு உண்டோ? இயம்பிடாயே. மூண்டு வரும் கவிதை வெறிக்கு உணவாய் எங்கள் முத்தமிழே நீ உள்ளாய். முன்னம் ஓர் நாள் பாண்டியரின் சங்கத்தில் கொழு இருந்தாய், பாரிமுதல் வள்ளல்களை ஈன்று தந்தாய். மீண்டும் அந்த பழமை நலம் புதுக்குதற்கு மெய் சிலிர்க்க தமிழ்குயிலே கூவி வா வா. கூண்டு அதனை உடைத்து எழுந்த சிங்கம் போல குளிர்பொதிகை தென் தமிழே சீரிவா வா. நன்றி, வணக்கம்.